கேள்வி எண் 153. தொடர் ஜலதோஷத்தினால் உண்டாகும் சளி, இருமல், சோர்வு, தலைவலி, உடல்வலி. இதற்கு தீர்வு என்ன? தயவு செய்து ஒன்றும் செய்ய வேணாம், தானாக சரியாங்கிற பதிலை மட்டும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ். ஏதாவது மருத்துவ குறிப்பு கொடுங்க அப்படின்னு ஒரு அன்பர் கேட்டிருக்காரு. பதில்: அருகம்புல் 20 எண்ணிக்கை, மிளகு 20 எண்ணிக்கை, துளசி 25 இலை, சுக்கு ஒரு சின்ன துண்டு. இந்த நாளையும் 2 டம்ளர் தண்ணியில் போட்டு அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் அடுப்பில் வச்சு, கேஸ் அடுப்பாக இருந்தால் சிம்மில் வச்சு இதை வடிகட்டி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஜலதோஷத்தினால் உண்டாகும் சளி, இருமல், சோர்வு, தலைவலி, உடல்வலி இது எல்லாமே ஒரே நாளில் சரியாயிரும். இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர். மேலும் விவரங்களுக்கு www.anatomictherapy.org அப்படிங்கிற இணையதளத்தை பாருங்கள். வாழ்க வளமுடன்.